வியூவர்ஸ், நான் உங்கள் ஐஸ்வர்யா தியாகராஜன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட சைட்டோட டே ஒன்னோட கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டே ஒன் வந்து என்ன பண்ணோம்னா, லேண்டோட மார்க்கிங் வந்து பண்ணோம். இந்த மார்க்கிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு முக்கியமான பொருள் வந்து தேவை. இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரல் பிளான்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரக்சரல் பிளான் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட லேண்டோட மார்க்கிங் வந்து பண்ண முடியும். ஓகே, நான் என்னோட ஸ்ட்ரக்சரல் பிளான் வந்து எப்படி வந்து வாங்கினேன் வந்து நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்து கட்டுறோன்னா ஒரு பில்டிங் பிளான் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். பில்டிங் பிளான் என்னன்னா, நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீடு வந்து இருக்கணும். இப்போ சில பேர் வந்து வாஸ்துப்படி வந்து பில்டிங் பிளான் வந்து போடுவாங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் இருக்கணும், ப்ளஸ் வந்து போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா ஈசானியத்தில் இருக்கணும், ப்ளஸ் வந்து குபேர மூலையே வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து இருக்கணும், வாயு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து பார்த்து ஒரு ட்ராயிங்காக வந்து போட்டு கொடுப்பாங்க. அந்த ட்ராயிங் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டு நம்மளுக்கெல்லாம் வந்து பிடிச்ச மாதிரி நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு ஃபைனலாக வந்து நம்ம கவர்மெண்ட் கிட்ட வந்து ஒரு அப்ரூவல் வந்து கேட்போம். அந்த அப்ரூவல் வந்து அவங்க கொடுத்த பிறகு தான் நாம் அந்த பில்டிங் பிளானை வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட வந்து கொடுக்கணும். இந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, இந்த பில்டிங் பிளான் வந்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து காலமோ ஃபுட்டிங்கோ இருக்க டைமென்ஷன் எந்தெந்த அளவு வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல வரணும் ஒரு கணக்கு வந்து போடுவாங்க. கணக்கு போட்டு முடிச்சோன்னா ஒரு டயக்ராமாக வந்து நம்மளுக்கு வந்து எண்டில் வந்து கொடுப்பாங்க. அந்த டயக்ராம் பேர் தான் ஸ்ட்ரக்சரல் பிளான். ஸோ இப்போ வந்து ஸ்ட்ரக்சரல் பிளானை வந்து நம்ம சொன்னோன்னா அதில் நிறைய விதம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலம் அண்ட் ஃபுட்டிங் லே அவுட்டு வந்து சொல்லுவாங்க. அப்புறமா பிளிந்த் பீமு வந்து எங்கே போடணும், எந்த அளவு வந்து போடணும், அதுக்கு ஒரு டயக்ராம் இருக்குது. ப்ளஸ் வந்து ரூஃபிங்க்கு வந்து ஒரு டயக்ராம் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த ஸ்ட்ரக்சரல் பிளானுக்கு. இப்போதைக்கு லேண்ட் மார்க்கிங் பொறுத்த வரைக்கும் வந்து காலம் அண்ட் ஃபுட்டிங் லே அவுட் இருந்தாலே வந்து போதும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? பில்டிங் பிளானுக்கும் ஸ்ட்ரக்சரல் பிளானுக்கும் இருக்க வித்தியாசங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். பில்டிங் பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அ பில்டிங் லே அவுட், அதாவது கிச்சன், ஹாலு, போர்ட்டிகோ, அப்புறமா மாஸ்டர் பெட்ரூமு, யூட்டிலிட்டி ரூமு, பூஜை அறை, இதெல்லாம் வந்து நம்ம பில்டிங் பிளான் வந்து பார்க்கலாம். அதே வந்து ஸ்ட்ரக்சரல் பிளான் வந்து என்னென்னா, இந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி லோட் டிஸ்ட்ரிபியூஷன் கால்குலேஷன் வந்து பண்ணுவாங்க. யார் பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து கணக்கு பண்ணிவிட்டு ஒரு பிளான் வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. லெஃப்ட் சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா பில்டிங் பிளானு, ரைட் சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரல் பிளானு. எங்களோட சைட்டுக்கு பில்டிங் பிளான் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான் வந்து போட்டுப்போம். ஸ்ட்ரக்சரல் பிளான் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் காலம் அண்ட் ஃபுட்டிங் லே அவுட்டு வந்து போட்டுப்பாங்க. இப்போ இந்த ஸ்ட்ரக்சரல் பிளானை வந்து எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலம் அண்ட் ஃபுட்டிங்கோட டீட்டெயில்ஸு, ரைட் சைடு அதோட டயக்ராமு. ஸோ காலம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கலாம். காலம் வந்து 3 டைப்ஸு வந்து இருக்குது. C1, C2 அண்ட் C3. C1ஓட சைஸு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா சைஸ் மட்டும்தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்புறமா வந்து டைஸ் எல்லாம் வந்து நம்ம பின்னாடி காலம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது நம்ம அது வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் சைஸ் மட்டும்தான் வந்து நம்ம கணக்கு பண்ண போகிறோம். இப்போ C1ஓட காலமோட சைஸோட டைமென்ஷன் வந்து பார்க்கலாம். 9x9னா 9x9 இன்ச்சஸ். ஸோ இது வந்து ஒரு ஸ்மால் கால்குலேஷன் வந்து நம்ம இப்போ வந்து பண்ணலாம். 1 feet = 12 இன்ச்சு. அப்போனா ஒரு அடி வந்து 12 இன்ச்சு வந்து சொல்கிறோம். அப்போ 3/4 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு. இப்போ வந்து நம்ம 9x9 இன்ச்சு சொல்கிறது பதிலாக 3/4 அடிக்கு 3/4 அடி காலம் வந்து ஒர்க்கர்ஸ் கிட்ட வந்து சொன்னிங்கன்னா அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சைஸு வந்து காலத்தை வந்து ரெடி பண்ணி நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. சீட்டோட காலமோட சைஸோட டைமென்ஷன் வந்து நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். 9x12 தான் வந்து 3/4 அடிக்கு 1 அடி காலம் வந்து நம்ம சொல்லுவோம். இப்போ C3ஓட சைஸோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 9x15, 3/4 அடிக்கு 1.25 அடி காலம் வந்து நம்ம சொல்லுவோம். ரைட் சைடோட டயக்ராம் வந்து நான் எங்கே ரெட் கலர் வந்து கொடுத்து வச்சுருக்கேன்னா அங்கே வந்து C1 காலம் வந்து வரப்போகுது.
அதே வந்து கிரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா C2ஓட காலம் வந்து இருக்கும். அதே வந்து பர்பிள் கலர் வந்து பார்த்தீங்கன்னா C3ஓட காலம் வந்து இருக்கும். C1 வந்து பார்த்தீங்கன்னா 4 காலம்ஸ் இருக்குது. C2 வந்து பார்த்தீங்கன்னா 9 காலம்ஸ் இருக்குது. C3 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆட் பண்ணோன்னா வந்து மொத்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா 14 காலம்ஸ் தான் வந்து இருக்குது. ஸோ டோட்டல் காலம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 14. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா C2ஓட காலமோட பொசிஷன். கிரீன் கலர் பாக்ஸ் வந்து எது டினோட் பண்ணுதுன்னா அகலம் வந்து பெருசாகவும் நீளத்தில் வந்து சின்னதாகவும் இருக்கும். அதே வந்து ப்ளூ கலர் இருக்க பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வந்து சின்னதாகவும் நீளம் வந்து பெருசாகவும் இருக்கும். நம்ம வைக்கிற காலத்தோட பொசிஷன் வந்து மாறி இருக்கும். கிரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிசாண்டலாக இருக்கும், அதாவது படுக்க வச்ச மாதிரி இருக்கும். ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக இருக்கும், நேராக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ காலம் வந்து வைக்கும் போது பொசிஷன் மட்டும் கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கணும். ஹாரிசாண்டலாக இருக்க காலம் வந்து பார்த்தீங்கன்னா 5 காலம் நம்மளோட டயக்ராம் வந்து நான் டினோட் பண்ணிக்க கிரீன் கலர் இருக்க பாக்ஸு. அதே வந்து வெர்டிக்கலாக நம்ம வந்து C2 வைக்கிற காலம் வந்து பார்த்தீங்கன்னா 4 காலம் மட்டும்தான் நம்ம வைக்க போகிறோம். எந்த இடத்துல வந்து நான் டினோட் பண்ணிக்க அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ வைக்கும் போது ஒரு காலம் வந்து கீழே நீங்கள் வந்து வைக்கும் போது பொசிஷன் மட்டும் மாறவே கூடாது. எப்படி வந்து உங்களோட ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வந்து கொடுத்துக்கோ அதே பொசிஷன் தான் நீங்கள் வைக்கணும். இப்போ வந்து ஃபுட்டிங்கோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இப்போ வந்து பார்த்துக்கலாம். ஃபுட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 4 டைப்பு தான். அதில் வந்து F1, F2, F3 அண்ட் F4. இப்போ வந்து அதோட சைஸோட டைமென்ஷன் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த சைஸோட யூனிட் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபீட் கணக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. F1 வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 4.5 அடி. அப்போனா நம்ம ஒரு ஸ்மால் கேல்குலேஷன் வந்து போட்டு பார்த்துடலாம். 4க்கு 4.5 அடினா 4 × 12 வந்து 48. அப்போனா 48 × 4.5 வந்து எப்படி வந்து பிரிக்கலாம்? 4 + ஒரு 0.6 இருக்குது. 0.6 வந்து என்ன டினோட் பண்ணுதுன்னா ஒரு ½ ஃபீட். அப்போனா 1 feet = 12 inch. அப்போனா 0.6னா என்ன? 6 inches. 0.6 வந்து அரை அடி வந்து டினோட் பண்ணுது. அப்போனா 48 + ஒரு 6 வந்து நம்ம ஆட் பண்ணோன்னா 54. அப்போனா நம்மளுக்கு இன்ச்சஸாக வந்து கன்வெர்ட் பண்ணும்போது 48 × 54. அதுதான் வந்து ஃபுட்டிங்கோட சைஸு. இப்போ வந்து இந்த கேல்குலேஷன் வந்து எப்போ யூஸ் ஆகும்னா நம்ம ஃபுட்டிங் வந்து செய்யும் போது அப்போதைக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போதைக்கு வந்து இந்த கேல்குலேஷன் வந்து தேவையில்லை. இப்போதைக்கு வந்து மேலோட்டமாக நம்ம வந்து பார்த்தலாம், டீட்டெயிலாக வந்து போக வேண்டியது அவசியம் இல்லை. F2ஓட சைஸோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 4.5க்கு 5 அடி. F3ஓட சைஸோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 5.5 அடி. F4ஓட சைஸோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 5.5க்கு 6 அடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா F1 வந்து நான் எதில் வந்து கலர் டினோட் பண்ணிக்கேன்னா பர்பிள் கலர். F2 வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர். F3 வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். அண்ட் F4 வந்து ஆப்வியஸாக வந்து ஆரஞ்சு கலர் வந்து கொடுத்துப்பேன். இது வந்து உங்களுக்கு வந்து அந்த டயக்ராம் வந்து புரியறதுக்காக எந்த இடத்துல F1 வந்து எந்த இடத்துல F2 அண்ட் F3 எங்கே வருது, F4 வந்து எங்கே வருது, ஈஸியாக வந்து உங்களால் என்னோட டயக்ராம் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த டயக்ராமில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. எங்கன்னா F2ஓட டயக்ராம் வந்து நீங்கள் கவனிக்கணும். அதில் தான் வந்து பொசிஷன் வந்து மாறுது. வெதர் இட் இஸ் ஹாரிசாண்டலாக வந்து நம்ம பிளேஸ் பண்ணுவோமா இல்லைனா வெர்டிக்கலாக நம்ம பிளேஸ் பண்ணுவோமா. மேட்டோட பொசிஷன் வந்து F2ல மட்டும்தான் மாறுது, மற்ற ஃபுட்டிங்லாம் வந்து மாறலை. F1, F3 அண்ட் F4 வந்து எப்படி வந்து கொடுத்துருக்காங்களோ அப்படியே வந்து அந்த பொசிஷன் தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் F2ல மட்டும்தான் வந்து அந்த பொசிஷன் வந்து மாறுது. F2ல வந்து பார்த்திங்கன்னா 7 ஃபுட்டிங் இருக்குது. அதில் 3 ஃபுட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஹாரிசாண்டலாக நம்ம வைக்கணும். அதில் ப்ளூ கலர் வந்து கொடுத்து வச்சுப்பேன். மீதி இருக்க 3 வந்து 7ல் வந்து கழிச்சிங்கன்னா 4 இருக்கும். 4 ஃபுட்டிங் வந்து பார்த்திங்கன்னா வேர்ட்டிக்கலாக நம்ம வந்து வைக்கணும். நம்மளை பார்த்த மாதிரி செங்குத்தாக வந்து நீளம் வாக்கில் வந்து அதிகமாக இருக்கணும், அகலத்தை வந்து கம்மியாக இருக்கணும்.
ஸோ அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் கலர் வந்து நான் கொடுத்து வச்சுப்பேன். இதில் வந்து ஃபுட்டிங் வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா F1 வந்து 4 வந்து இருக்குது, F2ல வந்து பார்த்திங்கன்னா 7 வந்து இருக்கும், F3ல வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்கும், அதே லெஃப்ட் சைடு வந்து 2 இருக்கும். F4 வந்து எங்கே வருதுன்னா C3யோட காலம் எங்கே இருக்கோ அங்கே தான் வந்து F4 வந்து இருக்குது. இந்த காலமோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். உங்களோட ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, எப்படி வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணுக்காக என்னோட டயக்ராம் வந்து நான் எப்படி வந்து புரிஞ்சுக்கினேன். ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணோம். வந்து தேர்ட் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் த ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங். எதுக்கு அந்த காலம் வந்து அங்கே வச்சுருக்காங்க? நம்மளோட டயக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு C3யோட காலம் வந்து அங்கே இருக்குது. எதுக்காக அங்கே வச்சுருக்காங்க? ஏன் எல்லாத்துக்கும் வச்சுருக்கக்கூடாது? ஒரு கேள்வி வந்து வரும். ஸோ எதுக்கு வந்து அங்கே வச்சுருக்காங்கன்னா ஸ்டார்ஸ் அதுவும் வந்து மேலே வந்து ஏறிட்ட பிறகு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து போகல, அங்கே வந்து லோடு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் வந்து C3 வந்து வச்சுருக்காங்க. ஸ்ட்ரக்சரல் பிளானோட பர்பஸ் என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பர்பஸ் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தோன்னா அண்டர்ஸ்டாண்டிங் ஹவ் அ ஹவுஸ் டு பி கன்ஸ்ட்ரக்டட். ஒரு வீட்டை வந்து எப்படி கட்டுறது ஒரு ஸ்ட்ரக்சரல் பிளான் வச்சு நம்ம வந்து சொல்லிடலாம். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா இட் இஸ் ஈஸி டு எக்ஸ்பிளைன் டு த ஒர்க்கர்ஸ் தட் வாட் இஸ் யுவர் நீட். அதாவது உங்களோட நீட் என்ன, ஒர்க்கர்ஸ் கிட்ட வந்து என்ன உங்களுக்கு தேவை. இப்போ வந்து இந்த ஸ்ட்ரக்சரல் பிளானோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நோ எக்ஸ்ட்ரா ஒர்க் ஆர் லெஸ் ஒர்க். அதாவது என்னென்னா கஸ்டமர் சைடு வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் வந்து கொடுக்க போகிறதோ இல்லை, அதே போல் வந்து கம்மியான ஒர்க்கும் வந்து நம்ம கேட்க போகிறதும் இல்லை. நம்மளோட நீடு என்னன்னு நம்ம கரெக்டாக வந்து சொல்லிடுறோம். இந்த ஸ்ட்ரக்சரல் பிளானு இந்த காலம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா C1 வந்து முக்காடி டைமென்ஷனுக்கு காலம் மட்டும்தான் வேணும், 4 காலம் தான் வேணும். இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டீல் கட் பண்ணிங்கன்னா இதுவே வந்து உங்களுக்கு போதுமானது. இந்த கேல்குலேஷன் வந்து போடுறது வந்து பார்த்திங்கன்னா பார்பெண்டர் மேஸ்திரிங்கள் தான் வந்து போடணும். அவங்க கரெக்டாக போட தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் ராடோட வேஸ்டேஜ் வந்து கம்மியாகும். ஒரு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து எதுக்கு வந்து யூஸ் ஆகுதுன்னா ஸ்டீல் கேல்குலேஷன் வந்து பண்ணலாம். நீங்கள் ரிங்ஸை வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணணும், காலத்துக்கு எந்த அளவுக்கு வந்து கட் பண்ணணும், அதிலே வந்து கணக்கு பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல் லாஸ் வந்து கண்டிப்பாக வந்து ரெடியூஸ் ஆகும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் யூஸ்ட் ஃபார் வெரிஃபிகேஷன். யாரோட வெரிஃபிகேஷனுக்காகனா மார்க் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிளான் வந்து பார்த்தோன்னா எந்த அளவு வந்து மார்க் பண்ணோம் அவங்களுக்கு வந்து தெரியும். ப்ளஸ் வந்து நம்ம சைட்டில் இருக்கும்போது அந்த அளவு வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்காங்களா நம்ம என்ஷூர் வந்து பண்ணிக்கலாம். எங்களோட டே ஒர்க்கு வந்து நாங்கள் வந்து காமிச்சிருப்போம். அதாவது மார்க்கிங் பண்ணதுலேருந்து எப்படி வந்து போகுதுன்னு. ஸோ மார்க்கிங் வந்து பண்ணும்போது இதில் வந்து ஃபுட்டிங் டீட்டெயில்ஸ் வந்து F1, F2, F3, F4 வந்து சொன்னால அதோட சைஸோட டைமென்ஷன் F1 வந்து பார்த்திங்கன்னா 4 × 4.5 feet வந்து சொன்னால. இப்போ வந்து நீங்கள் மார்க் பண்ணும்போது 4 × 4.5னா அதில் 1 feet வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 5 × 5.5 அப்படியே வந்து 1 feet வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா இது ஃபுட்டிங்கோட சைஸே அப்படியே வந்து நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா ஜேசிபி வச்சு வந்து தோண்டின பிறகு நீங்கள் ஃபுட்டிங்லாம் ரெடி பண்ணிட்டு ஃபுட்டிங் வந்து அந்த மேட் வந்து நீங்கள் போடும்போது இடிக்கும். ஸோ அதனால தான் வந்து 1 அடி வந்து அட்லீஸ்ட் வந்து இடம் விடணும் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஜேசிபி வச்சு வந்து ஒரு குழிக்குள்ளே தோண்டும் போது ஃபுட்டிங்கோட சைஸ் என்ன பார்த்து அந்த சைஸோட டைமென்ஷன் ப்ளஸ் வந்து 1 feet வந்து ஆட் பண்ணி அந்த ஃபீட் ஆட் பண்ண பிறகு லேண்ட் மார்க்கிங் பண்ணி தோண்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டிங்கோ வந்து அழகாக வந்து போயிடும். இப்போ இந்த வாட்டர் டேங்கோட மார்க்கிங் தான் நம்ம பண்ணியிருக்கோம். அகலம் வந்து பார்த்திங்கன்னா 6 அடி வந்து நம்மளுக்கு வச்சுருக்காங்க. அதே வந்து நீளம் வந்து பார்க்கும்போது 12 அடி. இப்போ இதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து நம்ம ஆழம் வந்து எடுத்தோன்னா நம்ம 7 அடி எடுத்தோன்னா இது வந்து நம்ம வாட்டர் டேங்கோட கெப்பாசிட்டி கேல்குலேட் பண்ணும்போது நம்மளுக்கு 14,000 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி இருக்க டேங்க்கு வருது.
இவ்வளோ பெரிய கெப்பாசிட்டி இருக்க டேங்க்கு நம்மளுக்கு வந்து தேவையில்லை. ஆனால் வந்து நம்ம வாட்டர் டேங்க்கு வந்து கட்டும் போது நாங்கள் பாதி அளவுக்கு தான் நம்ம கட்டணுமே. இதை வந்து நீங்கள் ஒரு கிரவுண்ட் ஒர்க்கை வந்து பண்ணணும். உங்களோட ஏரியாவில் வந்து நீங்கள் கேட்கணும், வாட்டர் டேங்க்கு வந்து நல்ல தண்ணி எத்தனை நிமிஷம் வருது, எவ்வளோ லிட்டர் வருது நீங்கள் வந்து கேட்டுக்கணும். எங்களோட பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா 15 நிமிஷம் தான் வந்து டேங்க்கு வந்து தண்ணி வருது. ப்ளஸ் வந்து 1000 லிட்டருக்கு கம்மியாக தான் வருது. அதுவும் 4 days ஒன்ஸ் தான் வருது. ஸோ இந்த கிரவுண்ட் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணிட்ட பிறகு வாட்டர் டேங்கோட கெப்பாசிட்டி எப்படி வந்து கேல்குலேட் பண்ணுறது நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. ஸோ இந்த வாட்டர் டேங்கோட கெப்பாசிட்டி வந்து இப்போ வந்து கேல்குலேட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து தேவையான டேட்டா வந்து பார்த்திங்கன்னா 3 விஷயம் நம்மளுக்கு தேவைப்படுது. லென்த்து, பிரெத்து, ஹைட்டு வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. நீள வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 8 அடி வந்து நம்ம எடுத்துக்கோம். அகலம் வந்து பார்த்திங்கன்னா 5.5 வந்து எடுத்துக்கோம். ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 8 அடி வந்து எடுத்துக்கோம். ஸோ இது வந்து நம்ம பெருக்க போகிறோம். நம்ம வால்யூம் வந்து கேல்குலேட் பண்ணோன்னா இந்த 3 விஷயம் வந்து நம்ம பெருக்கணும். 8 × 5.5 × 8 வந்து நம்ம போட்டோன்னா கூட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா 352 வந்து கியூபிக் ஃபீட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த கியூபிக் ஃபீட்டு நம்ம லீட்டராக வந்து கன்வெர்ட் பண்ணும்போது 1 கியூபிக் ஃபீட் ஈக்குவல் டு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து சொல்கிறேன் 28.3 liters வந்து இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வேல்யூ. இது வந்து மாறாது, சரிங்களா? அப்போது நம்மளோட கியூபிக் ஃபீட்டு எவ்வளோ வந்தது? 352 வருதா? அப்போது அந்த 352 வந்து நம்ம பெருக்கணும். 28.3 வந்து பெருக்கணும்னா நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னா 9969 liters வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இது அப்ராக்சிமேட்டாக வந்து சொன்னோன்னா 9900 liters வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஸோ இப்படி தான் வந்து உங்களோட வாட்டர் டேங்கோட கெப்பாசிட்டி வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அதே போல் வந்து இதே கால்குலேஷன் வந்து செப்டிக் டேங்க்கும் வந்து நீங்கள் பண்ணலாம். ஓகே, இந்த டே 1ஓட வீடியோ கிளிப்ஸை வந்து நான் இப்போ வந்து ப்ளே பண்ண போகிறேன். இந்த டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம். உங்களுக்கு வந்து ஸ்கிப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா நான் வந்து ஒரு சில கீ பாயிண்ட்ஸும் வந்து முன்னாடியே வந்து சொல்லிடுறேன். இந்த கீ பாயிண்ட்ஸை நீங்கள் உள் வாங்கிட்டு அந்த வீடியோ கிளிப்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிடும். ஸோ இந்த கீ பாயிண்ட்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தலாம். உங்களோட சைட்டுக்கு லேண்ட் மார்க்கிங் வந்து பண்ணுறீங்கன்னா 5 விஷயம் வந்து நீங்கள் கவனிக்கணும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்கோட கெப்பாசிட்டியோ செப்டிக் டேங்க் இருக்க கெப்பாசிட்டியோ அப்ராக்சிமேட்டாக நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் வந்து மைண்ட் அளவுக்கு வந்து இந்த அளவு தான் நீங்கள் வந்து தோண்ட போறீங்க, இந்த அளவு தான் நான் வந்து மார்க் பண்ண போகிறேன் வந்து முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குழி வந்து தோண்டும் போது ஃபுட்டிங்கோட டைமென்ஷனோட ப்ளஸ் வந்து 1 feet ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து அந்த லேண்ட் மார்க்கு வந்து பண்ணணும். மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி இபி கனெக்ஷனோட கம்பை வந்து கரெக்டான பிளேஸை வந்து நீங்கள் வந்து வச்சிடணும். ஸோ நீங்கள் வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்கும்போது உங்களோட சைட்டு கொடுக்கும்போது அந்த கம்பை வந்து எந்த இடத்தும் வந்து டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. உங்களோட லேண்ட் மார்க்கிங் பண்ணுற இடத்துலையும் வரக்கூடாது. ப்ளஸ் வந்து ஜேசிபி வந்து தோண்டும் போது அது வந்து டிஸ்டர்பே ஆகக்கூடாது. இப்போ இந்த 4வது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட சைஸ் வந்து 29க்கு 39. அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 29, நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 39. இப்போ வந்து இந்த காலி மனையில் வந்து நீங்கள் மார்க் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரக்சரல் பிளானை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணும். என்னோட ஸ்ட்ரக்சரல் பிளானை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த நீல வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா 6 கம்பை வந்து கொடுத்தணும். அதில் வந்து 1 2 3 4 5 6 வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 5 பாகமாக வந்து பிரிச்சிருப்பாங்க. அதிலே வந்து அகலம் வாக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பிரிவாக வந்து பிரிச்சிருப்பாங்க. 4 கம்பை வந்து குத்தணும். அதில் வந்து எப்படி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா ABCD வந்து எங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பத்தை வந்து குத்தின பிறகு அவுட் சைடு வந்து குத்தின பிறகு நீங்கள் இப்போ வந்து ஏக்கும் பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 16.6 அப்போனா ஒரு இன்ச் டேப்பு வந்து எடுத்துக்கோங்க. அந்த இன்ச் டேப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் எண்டில் வந்து பிடிச்சிட்டு 2 பேர் வந்து இருக்கணும். அந்த இன்ச் டேப்பை வந்து வச்சு பார்த்தோன்னா 16.6 தான் இருக்கணும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அது கீழேயோ வந்து இருக்கக்கூடாது. அதே போல் வந்து பக்கத்தில் வந்து என்ன B to C வந்து இருக்குல்ல, அதுக்கு அளவு வந்து பார்த்தோன்னா 11.9. அப்போனா அந்த அளவு மட்டும்தான் இருக்கணும்.
இப்போ இந்த நீல வாக்கில் வந்து பார்க்கும்போது 1க்கும் 2க்கும் இருக்க டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10.5 அடி வந்து இருக்குது. ஸோ ஒரு இன்ச் டேப்பை வந்து எடுத்து இது வந்து 10.5 அடி தான் இருக்கா நீங்கள் மார்க் பண்ணும்போதே வந்து பார்த்துக்கணும். அதுக்கு மேலேயும் வந்து போகக்கூடாது, அதுக்கு கீழேயும் வந்து இருக்கக்கூடாது. கரெக்டாக ஷார்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 10.5னா 10.5 தான் இருக்கணும். 10.4 இல்லைன்னா வந்து 10.8 அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. 10.6னா 10.6 தான் இருக்கணும். இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு கொஸ்டினாக கூட வந்து கேட்கலாம். அவுட் சைடு வந்து நம்ம பார்த்தோம்னா அகலம் வாக்கில் 28.3, நீல வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 38.3. ஏன் வந்து முக்காடி வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்குது வந்து நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த முக்காடி வந்து எப்படி வந்து கேல்குலேட் பண்ணி கழிச்சிருக்காங்க நான் இப்போ வந்து சொல்கிறேன். இது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு செங்கலை வந்து நம்ம இப்போ வந்து எடுத்துக்கணும்னா இப்போ வந்து நான் வந்து ஒரு செங்கல் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இப்போ வந்து ஒரு செங்கலை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த செங்கலோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு, அதே வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து ஒரு 4 இன்ச்சு, இதோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு. இது வந்து எப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்னா நம்ம வீடு வந்து கட்டும் போது இன்னர் வால் அவுட்டர் வால் வந்து நம்ம வந்து கணக்கு பண்ணுவோம். இன்னர் வால் வந்து இப்போதைக்கு விட்டுங்க, அவுட்டர் வால் வந்து நம்ம கணக்கு பண்ணும்போது இப்போ வந்து இந்த செங்கலோட நீளம் வந்து 9 இன்ச்சுனா இது வந்து 2ஆல் வகுத்தோன்னா 4.5 இன்ச்சு அப்புறமா 4.5 இன்ச்சு வந்து இது வந்து பிரிச்சுக்கலாம். இது வந்து இன்னர் உள்பகுதி வந்து 4.5 இன்ச்சு போயிடும், வெளிப்பகுதி வந்து 4.5 இன்ச்சு இருக்கும். ஸோ இந்த வெளிப்பகுதி மட்டும்தான் நம்ம வந்து கேல்குலேட் வந்து பண்ண போகிறோம். ஸோ இது வந்து எப்படி வந்து கேல்குலேட் பண்ணுறது நம்ம இப்போ வந்து பார்த்துலாம். அப்பா செங்கல் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஸோ வீட்டோட ஃப்ரண்டேஜ் அவுட் சைடு வால் வந்து பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சஸ். அதே போல் வந்து கிச்சனோட பேக் சைடு அவுட்டர் வால் வந்து பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சஸ். இந்த 4.5 இன்ச்சஸ் ப்ளஸ் வந்து 4.5 இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முக்காடி வந்து கிடைக்குது. இந்த முக்காடி வந்து பார்த்திங்கன்னா எதோட கழிப்போம்னா இந்த 39 வந்து கழிப்போம். கழித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது 38.3 அடி. ஸோ இப்படி தான் வந்து நம்ம கணக்கு வந்து போடணும். இப்போ வந்து நீளத்துக்கு வந்து நம்ம கணக்கு போட்டு முடித்தோம். அதே போல் அகலத்து வந்து இதே போல் தான் வந்து கணக்கு போடணும். ஒரு வீடு வந்து லேண்ட் மார்க்கிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 5 பொருட்கள் வந்து தேவை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரல் பிளான் வந்து இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ச் டேப்பு வந்து சொல்லுவாங்க. இந்த இன்ச் டேப்பு வந்து பார்த்திங்கன்னா 5 மீட்டர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து நீங்கள் அளவு வந்து எடுக்கும்போது இது வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ சுண்ணாம்பு இருக்கணும், அது வந்து லேண்ட் மார்க்கிங் பண்ணுறதுக்கு. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாண்ட் இருக்கணும், அந்த சுண்ணாம்பு வந்து எடுத்து போடுறதுக்கு. அஞ்சாவது ஒரு கொல்லூர், அது வந்து யூஸ் பண்ணி அந்த சுண்ணாம்பு எடுத்து வந்து பாண்டுக்குள்ளே போடுறதுக்கு ஒரு கொல்லூர் வந்து இருக்கணும். ஸோ இந்த 5 பொருள் வந்து இருந்தாலே நீங்கள் வந்து லேண்ட் மார்க்கிங் வந்து பண்ணிடலாம். ஸோ லேண்ட் மார்க்கிங் பண்ணுறதுக்கு 2 ஆட்கள் போதுமானது. ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சம்பத் மேஸ்திரி அண்ணா, இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா எங்களோட மேசன். இவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் மார்க்கிங் வந்து பண்ண தெரிஞ்சவங்க. ஸோ எங்களுக்கு வந்து பக்காவாக வந்து லேண்ட் மார்க்கிங் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. Close till I get up, time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways. And on we'll go.
and on we'll go. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways, and on we'll go. ஸோ என்னோட ஃபைனல் ரிவ்யூ என்னென்னா, ஆஸ் அ கஸ்டமராகிய நான் வந்து என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன்னா, ஒரு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் இருந்தால் மட்டும்தான் நான் என்னோட பில்டிங் வந்து ஆரம்பிக்க முடியும். ஏன் நான் வந்து இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக அது இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னா, வாய் வார்த்தைகள் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், பட் அதில் வேலை வந்து பார்க்கும்போது ஒரு மோஸ்ட் ஆஃப் த கேசஸ் வந்து அப்படி இருக்கிறதில்ல. ஸோ நீங்கள் கேட்குற வேலிடான பாயிண்ட்டு கூட வந்து அவங்க கடந்து வந்து போயிடலாம். எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கரெக்டான விஷயம் வந்து கேட்குறீங்க, ஸ்ட்ரக்சரல் பிளானுக்கு ஏற்ற மாதிரி அதில் என்ன இருக்கோ அந்த டயக்ராம் அந்த டைமென்ஷன் வந்து நீங்கள் கேட்குறீங்க வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து வேறு விதமான டைமென்ஷன் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து அதே ஒர்க்கு வந்து ரீஒர்க்கு வந்து அவங்கக்கிட்ட பண்ண சொன்னீங்கன்னா, இது பரவாயில்ல சார், இதனால் பில்டிங்க்கு ஒன்றும் ஆகாது, அப்படியே வந்து அவங்க கடந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அவங்கக்கிட்ட வந்து பேசும்போது நான் கேட்ட விஷயம் இந்த டைமென்ஷன் தான், நீங்கள் டெலிவர் பண்ண விஷயம் அது தப்பான டைமென்ஷன் இருக்குது, ஸோ எனக்கு ரீஒர்க் பண்ணி தாங்க, அந்த பர்பஸுக்காக மட்டுமே தான் வந்து அந்த ஸ்ட்ரக்சரல் பிளானு ஒர்க் ஆகுது. ஸோ ஒரு கம்யூனிகேஷன், ஒரு எவிடன்ஸ், அந்த எவிடன்ஸ் தான் அந்த ஸ்ட்ரக்சரல் பிளான். இந்த ஸ்ட்ரக்சரல் பிளான் இருந்துன்னா கஸ்டமர் ஆகிய நாமளும் ப்ளஸ் வந்து வேலை செய்கிற நபர்களும் கூடுதலாகவும் கேட்க போகிறதும் இல்லை, ஒர்க்கு கம்மியாகவும் செஞ்சு தாங்க அந்த மாதிரி ஒரு விஷயமும் இல்லை. எனக்கு எக்ஸாக்டாக இந்த அளவில் தான் வேணும், எனக்கு வந்து பண்ணித்தாங்க, அந்த ஒரு பர்பஸில் தான் இந்த ஸ்ட்ரக்சரல் பிளானை ஒர்க் ஆகுது. ஸோ இதுதான் வந்து என்னோடய ஃபைனல் ரிவ்யூ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். இந்த வீடியோலேருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா தியாகராஜன். See you in the next video. Tata.